அது எம்ஐ லோகோ தெரியுதா? ஓகே சார் கவனிங்களேன், வேகமாக டிஸ்பிளே கனெக்டர்ல ரிவர்ஸ் புல் ஆட்டோவில் எல்லாம் செக் பண்ணுறீங்கல்ல, எதுக்கு அத்தனை பார்க்குறீங்க? சிம்பிள். கம்ப்ளைண்ட் என்ன? பேக் லைட் வரல. ஃபுல் பேக் லைட்டா ஹாஃப் பேக் லைட் இஷ்யூவா? கேப்ல யாரா ஹாஃப் பேக் லைட் சொன்னாங்க? ஓகே சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. ஓகே ஓகே, ஹாஃப் பேக் லைட்னா தான் நம்ம கேத்தோட் லைனை பார்ப்போம், சரிதானே? ஸோ ஒன்லி ஆனோட் லைன் தெரிஞ்சா போதும் இல்லையா? ஆனோட் லைன் எங்க இருக்கு? ட்ரிப்புல லைட்டிங் செக்ஷன்ல ஆனோட் லைன்ங்கிறது என்னென்ன வரும்? லைட்டிங். ஸோ இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வோல்டேஜ் ஸ்டெப் அப் பண்ணுது, சரிதானே? ஓகே சார், நல்லா கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டையோடும் பூஸ்டிங் காயிலும் பக்கத்தில் வருதுனாவே அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் செக்ஷனு எல்லா மாடலும் இது ஒரு இடத்துல தான் வரும். ரொம்ப சில மாடல் சார் 100ல் ஒரு செட்லையோ 2 செட்லையோ மாடல் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா சேம் ரிப்பீட் ஆகும். சரியா? விபிஹெச் லைனுக்கு ரிப்பீட் ஆகும், சரியா? சேம் கவனிச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு செட்டில் டயோடும் பூஸ்டிங் காயிலும் ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். அதை பிடிச்சிங்கனாவே ஆனோட் லைனை பிடிச்சலாமா பிடிக்க முடியாது. ஓகே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கணும்? கண்டிப்பாக ரிவர்ஸ் போலாரிட்டி அது வேல்யூ பார்ப்போம், சேம் டயோடோட வேல்யூ பார்ப்போம், பூஸ்டிங் காயிலோட வேல்யூ பார்க்க முடியும். ஐசியோட வேல்யூ ஐசிலேருந்து வெளில வர தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அப்பையும் ஃபில்டர் பண்ணுற பாருங்க, கண்டிப்பாக ஐசியை விட்டுட்டு வந்து டயோட செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டயோட செக் பண்ணுங்க, அடுத்து பூஸ்டிங் காயில செக் பண்ணுங்க. இது ரெண்டா செக் பண்ணிங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் முடியாது தருவீங்க. இது சப்போஸ் செய்ய முடியலன்னா நான் ஸ்கீமேட்டிக் சாப்பிட முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ஸ்டார்ட்.
நேரம் வச்சு சொல்லுவான் சார். இப்பதான் வந்தது. இப்பதான் எடுத்துட்டு போனாங்க. ஓகேவா? பையன் புரியுதா லைட்டா நீங்க பண்ணது மேக்ஸிமம் டயோடு போகும், விட்டா பூஸ்டிங் காயில் போகும்.